ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராமஸ் வீலாக். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களோட நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை தான் சுட போகிறேன். இது வந்து இன்னொரு டிப்பும், இந்த டிப்பும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் மாவு வந்து கடைசி மாவாக இருந்தால் ரொம்ப வந்து புளிப்பாக இருக்கும். அது வந்து தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் இல்லைனா ஒரு கப் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரியான நீங்கள் ரவையை ஊற வச்சுக்கோங்க. ஒரு வந்து 15 நிமிஷம், ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு அந்த மாவோட கலந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த தோசை வந்து உங்களுக்கு புளிப்பு சுவையாக இருக்காது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சிம்பிளான சீஸ் தோசை. இது வந்து என்னோடய டாட்டருக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணுறது. இதில் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து கேரட்டை கூட துருவி சேர்த்துக்கலாம். அது இன்னுமே உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டின்னர்லாம் முடிச்சப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்தியன் ஸ்டோரில் வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். ஸோ டின்னர் முடிச்சப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, குட்டி பாப்பாவுக்கு பால் கொடுப்பேன். ஸோ அதுக்காக வந்து பால் வந்து காய வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ இதுதான் நான் சொன்னேன், இந்தியன் ஸ்டோரில் தான் போய் வாங்கிட்டு வந்திருக்கோம் நிறைய திங்ஸு. இது வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி அடக்கி எடுத்து வைக்கணும். ஸோ அந்த டின்னர்லாம் முடிச்சுட்டு அந்த சமயத்தில் தான் அதை செய்ய முடியும். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து மளிகை சாமான், அந்த மாதத்துக்கு தேவையான பொருட்கள், பொட்டுக்கடலை, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரவா பாக்கெட் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த ராகி சேமியாலாம் ரொம்ப குயிக்காக பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா நம்ம சேனல் நிறைய தடவை நான் வந்து ராகி சேமியா செய்கிறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, புதினா இது எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ கருவேப்பிலையை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதே போல் வந்து கொத்தமல்லி தலையவும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பண்ணிட்டு எடுத்து வச்சோன்னா உங்களுக்கு சமைக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த லீஃப் எல்லாத்தையுமே நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நல்லா வந்து ஒரு க்ளீன் டவலில் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் சுற்றி ஒரு க்ளீன் டவலில் நல்லா சுற்றி வச்சுருங்க. நல்லா ஒரு ஹோல் நைட் வச்சுட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த ஈரமெல்லாம் வந்து அப்படியே வந்து அப்சர்வ் ஆகிடும், நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவே நல்லா வந்து கழுவிக்கலாம். ஸோ ஒரு சில கெட்ட பச்சை மிளகாவும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு அந்த நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவின அப்புறம் வந்து நம்ம அந்த காம்பெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்குமே அந்த பச்சை மிளகா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அழுகி போகாமல், உங்களுக்கு மெயினாக வந்து அழுகி போகாமல் இருக்கும். இப்போ அந்த பச்சை மிளகாவே நல்லா அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதையும் வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். அந்த ஈரம் இல்லாமல் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து நல்லா எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு 2 வாரத்துக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சியும் அதே போல் நம்ம வந்து ஒரு மாதம் 2 மாதம் வரைக்குமே நம்ம வந்து நல்லா கெடாமல் வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இஞ்சியை வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த எண்டுலேருந்து வந்து செடி வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த நல்லா அந்த எண்டை வந்து எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். தூளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுரண்ட தேவையில்லை, ஓரளவுக்கு மட்டும் நல்லா வந்து அதை ஸ்க்ராப் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி அந்த எண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு இஞ்சி வந்து அப்படியே இருக்கும்.
ஸோ நான் அந்த தோல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் ஜாரில் ஒரு 1/2 கிளாஸ் வந்து நல்ல தண்ணி வந்து நல்ல க்ளீன் வாட்டர் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த நம்ம நல்லா சுரண்டி வச்சுருக்கிற இஞ்சியை சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது ஒரு 2 மாதம் வரைக்கும்னாலும் உங்களுக்கு அப்படியே அந்த இஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெளியே எடுத்து யூஸ் பண்ணும்போது மட்டும் லேசாக கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணியிலே இருக்கிறதுனால மேலே வலுவலுப்பாக இருக்கும். அதை வந்து நல்லா கழுவினா அது பாரி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த இஞ்சியை யூஸ் பண்ணலாம். இது வந்து 2 மாதத்துக்கு மேலேயும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் கருவேப்பிலையே ஏற்கனவே நான் அலசி வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே காஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்து நம்ம பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணுறது தான். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி கொத்தமல்லியை வந்து நல்ல ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஃபஸ்ட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நார்மல் நல்ல க்ளீன் டவல்லாம் வச்சு நல்லா சுருட்டி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதம் சுத்தமாக இருக்காது. அப்புறம் எடுத்து நீங்கள் வந்து தண்ணி இல்லாத நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கொரியண்டர் லீவ்ஸ் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொரியண்டர் லீவ்ஸ் அப்படியே ஸ்டோர் பண்ணாமல் அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு, அதாவது அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற லீவ்ஸை வந்து தனி பாக்ஸில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஓரளவு மோசமாக இருக்கிற லீவ்ஸை இன்னொரு தனி பாக்ஸில் வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு அந்த மோசமாக இருக்கிற லீவ்ஸை வந்து ஒரு டக்குன்னு ஒரு 2-3 நாளில் தீர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 3-4 ஒரு வாரம் கழித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து கறி லீவ்ஸ், அதாவது இந்த கொரியண்டர் லீவ்ஸ் மட்டும் ஸ்டோர் பண்ணும்போது கீழேயும் மேலேயுமே நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பரை போட்டுக்கலாம். இல்லைனா வந்து கீழே மட்டும் சேர்த்துக்கிட்டாலும் சரி. ஸோ நான் மீதி இருக்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஓரளவு மோசமாக இருக்கிற லீவ்ஸை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தீர்க்கிறதுக்காக நான் ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அந்த ஏரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டைலில் ஸ்டோர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீலாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீலாக் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.